இட்ஸ் ஃப்ரைடே ஆஃப்டர்நூன். vlog ஒரு 1 o'clock மேலே தான் எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். கிச்சனோட பாதி சமையல் வேலை நடந்துக்கிட்டு இருக்கையில வீடியோ ஷூட் பண்ண ஆரம்பித்தேன். கிச்சனை விட்டு நம்ம வெளியே வரையிலேயே பாத்திரம் கழுவுறதுலேருந்து அடுப்பு துடைக்கிற வரைக்கும் எல்லாமே சமையல் வேலை எந்த டைமிங்கில் முடிக்கிறோமோ அதே டைமிங்கில் ஃபாஸ்ட்டாக பண்ணையில் நமக்கு ஒர்க் பண்ண மாதிரி இருக்காது. தென் ரொம்ப நேரம் கிச்சனுக்குள்ளேயே ஸ்பெண்ட் பண்ணாமே இருக்கும். லேடிஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஆஃப் த டைம் கிச்சனுக்குள்ளேயே இருக்கும். மட்டன் கிரேவி வச்சுருந்தேன். அது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் சரி சுக்கு ஆகுறதுக்குள்ளே அடுப்பில் ஏற்றி விட்டுட்டு அந்த சின்ன கேப்பில் பாத்திரம் எல்லாமே கழுவி அடுக்கி வச்சுட்டேன். அடுக்கி இருந்த பாத்திரம் ஃபுல்லாகவே தண்ணி வடிஞ்சு க்ளீனாக இருந்ததுனால எல்லாத்தையுமே தொடச்சி இருக்க வேண்டிய இடத்துல செட் பண்ணியாச்சு. சமையலுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணையில் கிச்சன் நமக்கு க்ளீனாகவே மெயின்டைன் ஆகும். மீஷோவில் இருந்து இந்த காஸ்மெட்டிக் பவுச்சஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. மார்னிங் தான் ரிசீவ் ஆயிருந்துச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே செக் பண்ணி வச்சாச்சு. நாளைக்கான மினி vlogல மீட் பண்ணலாம். பாய்.